வணக்கம். நம்ம இன்னைக்கு சாப்பிட போகிறது பார்த்தீங்கன்னா வெந்தய கீரை பிரியாணி, வெந்தய கீரை சட்னி. வெந்தய கீரை பிரியாணி, வெந்தய கீரை சட்னி. வெந்தயத்தில் என்னென்ன பயன் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெந்தய கீரையை தண்டை அரைச்சி மோரோட கலந்து குடிச்சிட்டு வந்தோம்னாலும் வயிறு பிரச்சனை சால்சர் கிளியர் ஆகும். மெயினாக பார்த்தீங்கன்னா பிபி, உயர் ரத்த அழுத்தம், வயிற்றால் சீத கழிச்சல் இதையெல்லாம் சரி பண்ணும். இரும்பு சத்து நிறையா இருக்கிறதுனால ரத்த சோகை வராமல் தடுக்கும். வயிறு புண்ணு இருக்கிறவங்க வெந்தயத்தை மோரில் ஊற வச்சும் சாப்பிடலாம், அதுவும் வயிறு பிரச்சனையை சரி பண்ணும். மெயினாக கண் கோளாறெல்லாம் சரி பண்ணிடும். அப்புறம் இந்த பித்த மயக்கத்தை சரி பண்ணும். சுகர் பேஷண்ட்டுங்களுக்கு இது ஒரு அருமையான மருந்து. இதை தொடர்ந்து சாப்பிட்டுக்கிட்டு வந்தாங்கன்னா சுகர் நார்மல் ஆகிடும். அப்புறம் பெண்களுக்கும் இது ஒரு வரம்னு சொல்லலாம். கர்ப்பப்பை சம்பந்தமான பிரச்சனைகள், மாதவிடாய் சம்பந்தமான பிரச்சனைகள்லாம் பார்த்தீங்கன்னா இது ஒரு நல்ல மருந்து அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா அந்த வெள்ளைப்படுதல், வயிற்று வலி இது எல்லாமே சரி பண்ணும். அப்புறம் பார்த்தீங்கன்னா இது கஷாயம் வச்சு குடிச்சிட்டு வந்தாலும் குடல் புண் சரியாகும். மெயினாக குடலுக்கு, சுகருக்கு, மாதவிடாய்க்கு, இரும்பு ரத்த சோகைக்கு இது எல்லாத்துக்குமே பெஸ்ட்டான மருந்து இந்த கீரை தான், வெந்தய கீரை. அதான் உணவே மருந்து. அதனால் வெந்தய கீரையை சாப்பிடுங்க. இந்த பிரச்சனையிலெல்லாம் இருந்து சந்தோஷமான வாழ்க்கையில் போகலாம். இன்றைக்கி ஸ்டார்ட் பண்ணுவோமா? வெந்தய கீரை பிரியாணி, வெந்தய கீரை சட்னி. வெந்தய பிரியாணி செய்ய தேவையான பொருட்கள்: வெந்தய சட்னி செய்ய தேவையான பொருட்கள்: வெந்தயக்கீரை பிரியாணி செய்முறை. முதல்ல எண்ணெய் ஊற்றி பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாமே போட்டுக்கணும். கிராம்பு, அடுத்தது வெங்காயம் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். மிளகாய் பொடி போட்டுக்கலாம், அதான் கலர் வரும். மல்லி கொஞ்சம் போட்டுக்கலாம் வாசத்துக்கு. தக்காளி போட்டுடலாம். வெந்தய கீரையை போட்டுடலாம். தயிர் போட்டுக்கலாம். உப்பு போட்டுக்கலாம். அடுத்து அரிசி போட்டுக்கலாம். தண்ணி ஊற்றிக்கலாம்.
ஓகே, வெந்தயக்கீரை ரெடி, பிரியாணி ரெடி. விசில் விட்டு எடுத்தோம்னா வெந்தய சட்னி செய்முறை. வெங்காயம் போட்டுக்கலாம், மிளகு போட்டுக்கலாம், தக்காளி போட்டுக்கலாம், வெந்தயக்கீரை போட்டுக்கலாம். வெந்தயக்கீரை கீரை சட்னி ரெடி. ஸ்டார்ட் பண்ணுவோமா? 3, 2, 1 ஸ்டார்ட். வெந்தயக்கீரை மிளகு போட்டு செஞ்சதுனால காரசாரமாக சுருக்குன்னு சூப்பராக இருக்குது கீரை சட்னி. வெந்தயக்கீரையும் பார்த்தீங்கன்னாலும் அருமையாக இருக்குது. வெந்தயக்கீரை பிரியாணியும் சூப்பர். ஸ்டார்ட் பண்ணோம். நம்ம இன்னைக்கு சாப்பிட்டது வெந்தயக்கீரை பிரியாணி, வெந்தயக்கீரை சட்னி. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமுக்குங்க. ஓகே, பாய்.